வெல்கம் டு வசந்திஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி முள்ளங்கி சாம்பார். இதுக்கு தேவையான பொருட்கள்: கட் பண்ண முள்ளங்கி 1 கப், 2 முருங்கைக்காய், 2 தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் மாங்காய், மல்லி இலை கொஞ்சம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் வத்தல் பொடி, 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, சால்ட்டு, தாளிக்கிறதுக்கு ஆயில், கடுகு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 வத்தல், வெங்காயம், கருவேப்பிலை, புளி கரைசல். இப்போது 1 கப்பு பருப்பை களைஞ்சி குக்கரில் போட்டு 4 வெள்ளைப்பூடு அரிசி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் நெய் விட்டு வாட்டர் சேர்த்துக்கலாம். பருப்பு மேலே 1 இன்ச் அளவு நிற்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடணும். இப்போ ஒரு கொதி கொதித்ததும் குக்கரை மூடி வைக்கலாம். இந்த மாதிரி கொதித்த உடனே மூடி வைக்கிறதுனால விசில் அடிக்கும்போது தண்ணி வெளியே வராது. இப்போ 2 விசிலும் 5 நிமிஷம் சிம்மு வச்சு குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பருப்பு பக்குவமாக இந்த மாதிரி வெந்திருக்கும். இது கரண்டியால் ரொம்ப மசிக்க வேண்டாம். அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு சாம்பார் ரெடி பண்ணலாம். அதே குக்கரில் 1 டீஸ்பூன் ஆயில் விட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி, கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து தண்ணி போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அடுத்து 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, முருங்கைக்காயை இதில் சேர்க்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுட்டு மசாலா பொருட்களை இப்போ ஆட் பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து வதக்கணும். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி காரத்தோடு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் சாம்பார் பொடியை 2 ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய் மூங்குற அளவுக்கு வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு 10 நிமிஷம் வேக விடலாம். 10 நிமிஷம் கழித்து முள்ளங்கியும் முருங்கைக்காயும் நல்லா வெந்திருக்கும். இப்போது மாங்காய் சேர்த்து புளி கரைசலையும் சேர்த்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைசல் இதுக்கு போதும். இப்போது ஒரு கொதி கொதித்ததும் 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடியை இதில் சேர்த்துடலாம். இந்த சாம்பார் பொடி ரெசிபி நான் ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ ஒரு கொதி கொதித்ததும் வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை இதில் சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துடலாம். இந்த சாம்பார் கட்டியாக இருக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி மூடி வச்சு கொதிக்க விடலாம். ஒரு கொதி கொதித்ததும் மல்லி இலை தூவினா நம்மளுக்கு முள்ளங்கி சாம்பார் கமகமன் வாசத்தோடு ரெடி ஆயிரும். இப்போ தாளிக்கலாம். ஒரு தாளிக்கிற கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஆயில் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெந்தயம் சேர்த்து தாளிக்கிறதுனால சாம்பார் வாசமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்ல குளிர்ச்சி. இப்போ வெங்காயம், 2 வத்தல், கருவேப்பிலையை போட்டு நல்ல செவக்க வந்ததும் காயப்பொடி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிசத்தை எடுத்து சாம்பாரில் ஊற்றிடலாம். இப்போ முள்ளங்கி சாம்பார் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வசந்திஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.